गुड ईवनिंग स्टूडेंट्स इन क्लास नाम सिमिलर मैट्रिक्स पाकपो इत फिफ्त यूनिट वन आफ दि टॉपिक सिमिलर मैट्रिक्सा फर्स्ट डेफिनेशन पापो लेट ए एंड बी बी द टू स्क्वायर मैट्रिक्स ऑफ द सेम ऑर्डर देन मैट्रिक्स बी इज सेट टू बी अ सिमिलर टू द मैट्रिक्स ए दि एक्जिस्ट ए नॉन सिंगुलर मैट्रिक्स ए पी सच दट पी वो बी ईक्वल टू पी इनवर्स ऑफ एपी अब फर्स्ट थ्योरम स्टेटमेंट सिमिलर मैट्रिक्स हैव द सेम डिटर्मिनेंट proof let a and b be the two square matrices then there exists a non singular matrix p such that b equal to p inverse of ap the p ada nam enna pandrom p inverse of ap nu eludrom so modulus kandupidikkum bodhu modulus b equal to modulus of p inverse ab so ip id eppadi eludalam modulus p inverse p thaniyavum a thaniyavum adhaavadhu p inverse p ku thaniyavum a thaniyavum podrom appadina namakku already theriyum a inverse a modulus a appadina nam a nu eduthukkuvom modulus of b inverse बीन எடுத்தோம்னா बीन எடுத்துக்குவோம் சோ அப்ப மாடுலஸ் ஆஃப் b p இன்வர்ஸ் p ஈக்குவல் டு p னு எடுத்து i னு எடுத்துக்கலாமா சாரி இதெல்லாத்தையுமே நம்ம i னு எடுத்துப்போம் சோ அப்ப i னு எடுத்துக்குறோம் அப்ப மாடுலஸ் ஆஃப் p இன்வர்ஸ் p அத நம்ம i னு எடுத்துக்குறோம் மாடுலஸ் ஆஃப் a அப்ப மாடுலஸ் ஆஃப் b ஈக்குவல் டு i into a என்ன நமக்கு கிடைக்கும் i மட்டும் தான் கிடைக்கும் இல்லீங்களா நெக்ஸ்ட் செகண்ட் தியரம் பாருங்க ஸ்டேட்மென்ட் சிமிலர் மேட்ரிசஸ் ஹேவ் தி சேம் ஐகன் வேல்யூ இஃப் x இஸ் ஆன் ஐகன் வெக்டார்ஸ் கரஸ்பாண்டிங் டு தி ஐகன் வேல்யூ வேர் p equal to p inverse ap proof பாருங்க let a bங்கிறது என்ன two square matrices சொல்லியாச்சு exit non singular matrices p னு சொல்லியாச்சு p equal to p inverse of apங்கிறது நமக்கு தெரியும் சோ இப்ப modulus of b minus lambda I equal to modulus of p inverse ap minus lambda I சோ இது எப்படி எழுதலாம் அப்படினா p தனியாவும் மீதி இருக்கிறது தனியாவும் எழுதுறோம் சோ இப்ப p inverse p of a minus lambda I modulus of p inverse p நாம I னு எடுத்து எழுதிக்கிறோம் modulus of a minus lambda I அப்போ therefore modulus of b minus lambda I equal to modulus of a minus lambda I hence the matrices a and b have same eigen value suppose lambda is an eigen value of a and x be the corresponding eigen vectors then mod a x equal to lambda x ங்கறது நம்ம first பார்த்திருக்கோம் similar vectors ல so அப்போ b p inverse lambda equal to p inverse a p into p inverse x so p inverse a இத நம்ம எடுத்து எப்படி எழுதிக்கறோம்னா ix னு எழுதிக்கறோம் so p inverse of a இது வேற i கூட இத மல்டிபிள் பண்ணால என்ன கிடைக்கும்னா x நமக்கு so p inverse of lambda x that is b p inverse lambda equal to lambda p inverse x hence the proof next பாருங்க diagonalization of matrices அதுக்கான definitions a matrix a is said to be a diagonistic it is similar to diagonal matrix then there exist a non singular matrix p such that p inverse ab equal to d so diagonal அப்படிங்கறதனால நாம என்ன இங்க எடுத்துக்கறோம்னா d னு எடுத்துக்கறோம் இத நாம என்ன மென்ஷன் பண்ணதுனா dங்கிறது diagonal matrix அப்படிங்கறது நமக்கு மென்ஷன் பண்ணது here they say that p diagonals a so diagonal matrix னா என்னன்னு பார்த்தாச்சுங்களா definition என்னன்னா aங்கிறது set to be a diagonalization இதல வந்து non singular matrix ஆ இருக்கும் p so அப்ப p non singular matrix ஆ இருக்கும்போது p inverse ap equal to நமக்கு என்னது கிடைக்கும் diagonal matrix a கிடைக்கும் இங்க dங்கிறது diagonal matrix so அத பேஸ் பண்ண ஒரு சம் 1 1 3 1 5 1 3 1 1 diagonalize the of matrix so diagonalization of matrix kandupidikkanona modulus of a lambda I equal to 0 a oda values namu kuduthirukanga 1 1 3 1 5 5 3 1 1 so appo minus lambda avade vechikrom I oda values namakku theriyum 1 0 0 0 1 0 0 0 1 nu so idhukku munnadi nama சம்ல பார்த்துருப்போம் நம்ம இதே சேம் மாடுலஸ் ஆஃப் ஏ மைனஸ் லேம்டா ஐ எப்படி எழுதியிருக்கிறோன்ட்டு ஸோ அதனால நம்ம இங்கே டேரெக்டாக லேம்டா ஜீரோ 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 லேம்டா ஜீரோ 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 லேம்டானு இங்கே டேரெக்டாக போட்டுக்கிறோம் ஓகேங்களா நெக்ஸ்ட்டு பாருங்கள் அதை சிம்பிளிஃபை பண்ணும்போது 1 மைனஸ் லேம்டா 1 3 1 5 மைனஸ் லேம்டா 1 3 1 1 மைனஸ் லேம்டா ஈக்குவல் 0 இப்போ என்ன பண்ண போகிறோம் இதை மட்டும் எடுத்துக்கிறோம் 1 மைனஸ் லேம்டானா இந்த ரோ இந்த காலம் போயிடும் பேலன்ஸ் இருக்குது 5 மைனஸ் லேம்டா 1 1 மை 1 மைனஸ் லேம்டா நெக்ஸ்ட் மைனஸ் 1 எடுக்கிறோம் அப்போ இந்த காலமும் இந்த ரோவும் போயிடும் பேலன்ஸ் இருக்கிறது 1 1 3 1 மைனஸ் லேம்டா தேர்டில் 1 எடுக்கிறோம் 3 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரோ இந்த காலம் போயிடும் இப்போ நமக்கு கிடைக்கிறது 1 5 மைனஸ் லேம்டா 3 1 ஓகேங்களா இதிலிருந்து இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும் சிம்பிளிஃபை பண்ணுறோன்னா 1 மைனஸ் லேம்டாவை எடுத்துக்கிறோன்னா 5 ஃபஸ்ட்டு 1 மல்டிபிள் பண்ணுறோம் 5 மைனஸ் லேம்டா நெக்ஸ்ட் லேம்டாவில் மல்டிபிள் பண்ணுறோம் லேம்டாவில் மல்டிபிள் பண்ணால் 5 மைனஸ் 5 லேம்டா மைனஸ் லேம்டா ப்ளஸ் லேம்டா ஸ்கொயர் ப்ளஸ் 1 மைனஸ் 1 அடுத்து மைனஸ் 1 காமனாக வெளில எடுக்கிறோம் ஸோ மைனஸ் 1 எடுக்கிறோம் இங்கே 3 மல்டிபிள் பண்ண போகிறோம் மல்டிபிள் பண்ணால் 1 மைனஸ் லேம்டா மைனஸ் 3
प्लस थ्री एड़को इत मल्टिपल पड़ोब वन माइनस फिफ्टीन माइनस थ्री लैम्डा इतने स्टेप्स वो नेक्स्ट स्टेप सिंप्लीफाई पड़ेंगे वन माइनस लैम्डा इत अब सिंप्लीफाई पड़ोना क्या फाइव माइनस वन फोर इं और माइनस फाइव लैम्डा माइनस लैम्डा अब माइनस सिक्स लैम्डा प्लस लैम्डा स्क्वायर माइनस वन अब सिंप्लीफाई पड़ो अब माइनस लैम्डा अब वो वन माइनस थ्री अब टू माइनस टू माइनस टू माइनस लैम्डा प्लस थ्री इंटू इत सिंप्लीफाई पड़ा माइनस फोर्टीन माइनस थ्री लैम्डा नेक्स्ट स्टेप पारेंगे वन माइनस लैम्डा ये सिंप्लीफाई पड़िया वन माइनस लैम्डा टर्म को मल्टिपल पड़पो मल्टिपल पड़ोना नमक कोर माइनस सिक्स लैम्डा प्लस लैम्डा स्क्वायर माइनस फोर लैम्डा प्लस सिक्स लैम्डा स्क्वायर प्लस टू प्लस लैम्डा माइनस फार्टि टू माइनस नईन इतमी नंबर नम्बर मल्टिपल पड़ोना नमक वैल्यूस कहूँ मल्टिपल पड़ी पाकनों अब उन्नानु अब लैम्डा इतल सिंप्लीफाई पड़ोबूद इं नम्बर लैम्डा क्यूब एत पाको इं लैम्डा क्यूब एत लैम्डा क्यूब और लैम्डा क्यूब माइनस लैम्डा क्यूब प्लस इं लैम्डा स्क्वायर एत पाको लैम्डा स्क्वायर दून इत लैम्डा क्यूब अब पारें अब सिक्स प्लस वन सेवन लैम्डा स्क्वायर नेक्स्ट लैम्डा एतने पाको लैम्डा ये सिक्स लैम माइनस सिक्स लैम्डा इं माइनस नाइन लैम्डा सो आगे लैम्डा फुल कैनसल आलनस कॉन्स्टेंट टर्म पाको माइनस फार्टि टू प्लस सिक्स इं फोर अब कमुके तटी सिक्स ईक्वल टू जीरो कैचर लैम्डा क्यूब माइनस फोर सेवन लैम्डा स्क्वायर माइनस जीरो प्लस तटी सिक्स ईक्वल टू जीरो थ्री आल नाम पड़पो डिवीशन पड़पो जीरो एसल एपी पड़े मारे जीरो जीरो इंटू थ्री जीरो प्लस वन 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 इंटू थ्री थ्री ऐल मूँ पोच अब नमु माइनस फोर कईनस फोर इंटू थ्री फोर थ्री जा ट्वेल माइनस ट्वेल இங்கே மைனஸ் பண்ணுறோம்னா மைனஸ் டுவெல் கிடைக்கும் மைனஸ் டுவெல் இன்ட்டு த்ரீ மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் இந்த டேர்ம் ஜீரோ ஆகிடும் கிடச்சிருக்கிறதுல லேம்டா மைனஸ் த்ரீங்கிறது ஒன்று கிடைக்கும் நெக்ஸ்ட் இதுலேருந்து நம்ம மல்டிபிள் பண்ணால் டுவெல் வரணும் ப்ளஸ்ஸோ மைனஸோ பண்ணால் நமக்கு ஃபோர் வரணும் அப்படிங்கும்போது சிக்ஸ் டூ ஜார் டுவெல்லு சிக்ஸ்லேருந்து டூ போச்சு டூவை நம்ம சப்ராக்ட் பண்ணுறோம்னா ஃபோர் கிடைக்கும் ஸோ அப்போ நமக்கு என்ன ஃபேக்டர்ஸ் கிடைக்குன்னா லேம்டா மைனஸ் த்ரீ ஒன்று இதுலேருந்து கிடைச்சது லேம்டா மைனஸ் சிக்ஸு லேம்டா ப்ளஸ் டூ இப்போ லேம்டாவோட வேல்யூ ஆல்ரெடி கிடச்சிது இதுலேருந்து கிடச்சது த்ரீ இதுலேருந்து கிடச்சது சிக்ஸு இதுலேருந்து கிடச்சது மைனஸ் டூ ஸோ அப்போது கேரக்டரிஸ்டிக் வெக்டாரில் நம்ம கிடச்சிருக்க வேல்யூஸை கொண்டு போயிட்டு ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணுறோம் ஃபைண்ட் த கேரக்டரிஸ்டிக் வெக்டார் புட் லேம்டா ஈக்குவல் டு த்ரீ மாடலஸ் ஆஃப் ஏ மைனஸ் லேம்டா இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ இப்போ ஏவோட வேல்யூ மைனஸ் டூ ஒன் த்ரீ ஒன் டூ ஒன் த்ரீ ஒன் மைனஸ் டூ இப்போ எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ எக்ஸ் த்ரீ இங்கிறது இங்கே லேம்டாவோட வேல்யூ ஈக்குவல் டு ஜீரோ அப்போது மைனஸ் டூ இதுனா மல்டிபிள் பண்ண போகிறோம் மைனஸ் டூ எக்ஸ் ஒன் ப்ளஸ் எக்ஸ் டூ ப்ளஸ் இஸ் த்ரீ எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு ஜீரோ ஈக்குவேஷன் ஒன் செகண்ட் டர்முக்கு எக்ஸ் ஒன் ப்ளஸ் டூ எக்ஸ் டூ ப்ளஸ் எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு ஜீரோ தேர்ட் டர்முக்கு த்ரீ எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ மைனஸ் டூ எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு ஜீரோ இது ஈக்குவேஷன் ஃபோர்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிறோம் நெக்ஸ்ட்டு பாருங்கள் எக்ஸ் ஒன் டிவைட் பை மாடலஸ் ஆஃப் ஒன் த்ரீ டூ ஒன் ஈக்குவல் டு எக்ஸ் டூ டிவைட் பை த்ரீ மைனஸ் டூ ஒன் ஒன் எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு மைனஸ் டூ ஒன் ஒன் டூ ஸோ இது சிம்பிளிஃபை பண்ணும்போது எக்ஸ் ஒன்க்கு சிம்பிளிஃபை பண்ணும்போது ஒன் இன்ட்டு ஒன்று 3 இன்ட்டு டூ சிக்ஸ் ஸோ ஒன் மைனஸ் சிக்ஸ் ஸோ அதே போல் த்ரீ ப்ளஸ் டூ இங்கே ஃபோர் மைனஸ் ஃபோர் மைனஸ் ஒன் சிம்பிளிஃபை பண்ணுறோம் எக்ஸ் ஒன் டிவைட் பை மைனஸ் ஃபைவ் ஈக்குவல் டு எக்ஸ் டூ டிவைட் பை ப்ளஸ் ஃபைவ் ஈக்குவல் டு எக்ஸ் த்ரீ டிவைட் பை மைனஸ் ஃபைவ் ஸோ இதுலேருந்து எல்லாமே காமனாக ஃபைவ் இருக்கிறதுனால நம்ம எக்ஸ் ஒன் டிவைட் பை மைனஸ் ஒன் எக்ஸ் டூ டிவைட் பை ஒன் எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு ஒன் ஈக்குவல் டு கே ஒன் வச்சுக்கிறோம் இப்போ எக்ஸ் ஒன் ஈக்குவல் டு மைனஸ் கே ஒன் எக்ஸ் டூ ஈக்குவல் டு ப்ளஸ் கே ஒன் எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு மைனஸ் கே ஒன் இதுலேருந்து எக்ஸ் எக்ஸோட வேல்யூஸ் எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எக்ஸ் டூவை X1, X2, X3, K1, K1, minus K1. So values substitute பண்ணுறோம் put lambda equal to 6. Modulus of A minus lambda I, X equal to 0. So இப்போ கண்டு பிடிச்சிருக்க values minus 5, 1, 3. 1 மைனஸ் ஒன் ஒன் த்ரீ ஒன் மைனஸ் ஃபைவ் எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ எக்ஸ் த்ரீ இதுலேருந்து ஈக்குவேஷன் புட் பண்ணும்போது இந்த ஈக்குவேஷன் நமக்கு கிடைக்கும் ஓகேங்களா இதில் எப்படி கிடச்சிருக்கோ அதே போல் ஈக்குவேஷன்ஸை இங்கே ஃபார்ம் பண்ணுறோம் மைனஸ் ஃபைவ் எக்ஸ் ஒன் ப்ளஸ் எக்ஸ் டூ ப்ளஸ் த்ரீ எக்ஸ் டூ ஈக்குவல் டு ஜீரோ எக்ஸ் ஒன் மைனஸ் எக்ஸ் டூ ப்ளஸ் எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு ஜீரோ த்ரீ எக்ஸ் ஒன் ப்ளஸ் எக்ஸ் டூ மைனஸ் எக்ஸ் ஃபைவ் எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு ஜீரோ இதுலேருந்து சேம் இதே மெத்தட் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது நம்ம கிடைக்கிற வேல்யூஸ் என்னன்னா எக்ஸ் ஒன் டிவைட் பை ஃபோர் எக்ஸ் டூ டிவைட் பை எயிட் எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு ஃபோர் ஈக்குவல் டு கே ஒன் சேம் அதே ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு வரும்போது நமக்கு கிடைச்ச வேல்யூஸ் என்னென்னு அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட்டாக கிடைச்சிருக்க வேல்யூஸு எக்ஸ் ஒனோட வேல்யூஸ் எக்ஸ் டூவோட வேல்யூஸு
K1, K2, K3 ओड वैल्यूस K1 वैल्यूस पापम K2 K2 दा नम्म फाइंड आउट पन्नदे X1 डिवाइड बाय 4 इक्वल टू X3 डिवाइड बाय 8 इक्वल टू X3 डिवाइड बाय 4 इक्वल टू K सो इदु K2 अदु K1 सो हेंस दि रूट